I am Director of Gags Technologies Pvt Ltd. So, நாங்க 3D printing company வச்சிருக்கோம். எங்ககிட்ட ரெண்டு different customers குண்டான products இருக்கு. Like ஒன்னு வந்து ஏற்கனவே எங்ககிட்ட printers இருக்கு ஆனா ஒழுங்கா print ஆகல அப்படின்றவங்களுக்கு எங்களோட nozzle designs எல்லாம் தனியா வச்சிருக்கோம். So that upgrade பண்ணி கொடுக்கலாம். And 3D printing first time வரும் and industrial standard வேணும் அப்படின்றவங்களுக்கு தனியா machines develop பண்ணியிருக்கோம். So அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இது போக இந்த வருஷம் வந்து நாங்க புதுசா high temperature nozzle ரெடி பண்ணிட்டு இருக்கோம். Which is exclusively for peak and alta materials. இந்த materialsலாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பீக் அண்ட் ஆல்டா மெட்டீரியல்ஸ் வந்து ஹை டெம்பரேச்சர் வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல். அதே சமயம் அலுமினியம் விட ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கும். இது எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ், ஏரோஸ்பேஸ், மெடிக்கல் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ 3D பிரிண்டிங் பத்தி கிளாஸஸோ இல்லைனா மெஷினோட என்கொயரிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ப்ளீஸ் விசிட் அட் www.gagsindia.com. அதே சமயம் என்னோட நம்பர் வந்து 807222785565. தேங்க்யூ.